மார்னிங் டு ஒன் அண்ட் ஆல். வெல்கம் டு ஸ்புட்டினி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீசிங் ப்ராப்ளம். இந்த வீசிங் ப்ராப்ளத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீசிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது அவ்வளோலாம் பெரிய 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 ஒரு டிசீஸ் கிடையாது. இது என்னென்னா ஒரு ரெஸ்பிரேஷன் டிஸார்டர் தான். மோஸ்ட்லி இது எதனால் வருது அப்படிங்கிறதையும் இது என்ன அப்படிங்கிறதையும் இதுக்கு என்னென்ன ஹவுஸ் ஹோல்ட் ரெமெடிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வீசிங் ப்ராப்ளம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். வீசிங் ப்ராப்ளங்கிறது ஹை பிச்சுடு சவுண்ட். இந்த சவுண்ட் இன்ஸ்பிரேஷன் அப்பையும் எக்ஸ்பிரேஷன் அப்பையும் கேட்கும். அது எப்படின்னா இது என்னென்னா ஒரு ரெஸ்பிரேட்டரி டிஸார்டர். இந்த சவுண்ட் வரதுனால நம்ம என்னென்னா மூச்சு விட முடியாது. இது மூச்சு விடுறதுக்கான ப்ராப்ளம் இருக்கும். அதனால என்னென்னா பேஷண்ட் சஃபர் ஆவாங்க. மூச்சு விட முடியாது, மூச்சு திணறல் ஏற்படும். இதெல்லாம் தான் ஆஸ்துமா அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீசிங் ப்ராப்ளம் எதனால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெஸ்பிரேட்டரி ட்ராக் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஃப்ரம் நாசில்லேருந்து லங்ஸ் வரைக்கும். இந்த பாத்தில் என்னென்னா ட்ரக்கியா, அந்த எபிக்ளாடிஸ், லங்ஸ், இந்த லாரிக்ஸ், இந்த இடத்துலலாம் என்னென்னா ஒரு நேரோவான பாத்வேல ஒரு சின்ன ஒரு பிளாக்கேஜ் அல்லது இந்த மியூக்கஸால் ஏற்படுற ஒரு பிளாக்கேஜ், இதெல்லாம் என்னென்னா ஏர் சர்க்குலேஷன் ப்ராப்பராக உள்ளே போகிறதுக்கு என்ன பண்ணுன்னா டேமேஜ், அந்த சர்க்குலேஷன் ப்ராப்பராக உள்ளே போகாமல், ஏரை உள்ளே போக விடாமல் என்னென்னா பிளாக் பண்ணுது. அதனால என்ன ஆகும்னா நமக்கு ரெஸ்பிரேஷன் மூச்சு விட முடியாது, மூச்சு ஏற்படும். அண்ட் ஆல்சோ அந்த பாத்வேல சில டேமேஜ் ஆகிறதுனாலையும் அந்த சர்ஃபேஸ் கொஞ்சம் கரடு முரடு ஆகிறதுனாலையும் நமக்கு என்னென்னா சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. இதெல்லாம் என்னென்னா வீசிங் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் இது எப்படிலாம் வருது அப்படிங்கிறத சொன்னேன் நான். பிளாக்கேஜால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸால் வருது. தென் இதால் காசஸ் என்னென்ன நமக்கு ஆகுது அப்படிங்கிறது தான் ஆஸ்துமா அண்டு ஹார்ட் ஆஸ்துமா. இது கார்டியாக் ஆஸ்துமா. இது ஹார்ட் ஃபெயிலியர்ஸ் அண்டு இது ஹார்ட் ஆஸ்துமா எல்லாம் வரும். ஹார்ட் ஆஸ்துமா, கார்டியாக் ஆஸ்துமா. அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்வெல்லிங். அந்த பாத்வேஸில் என்ன ஆகும்னா நமக்கு ஸ்வெல்லிங் ஏற்படும். அது ஸ்வெல்லிங் ஏற்படுறதுனால நமக்கு பெயின் இன்டியூஸ் ஆகும். கொஞ்சம் செஸ்ட் பெயின் இன்க்ரீஸ் ஆகும். செஸ்ட் பெயின் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கடுத்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னால என்னென்னா இந்த வீசிங்க்கு காசஸ் ஆகும். அண்ட் ஆல்சோ லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா அந்த பெயின் கொஞ்சம் விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும். இந்த பெயின்ஸ்லாம் ரெஸ்பிரேஷன் பண்ணும்போது இன்ஸ்பிரேஷன் ஆகிறையும் எக்ஸ்பிரேஷன் ஆகிறனாலையும் என்னென்னா பெயின் இன்டியூஸ் ஆகும். அதனால் என்னென்னா அந்த உள்ளே வவுண்டுலாம் நிறையா வர்றதுக்காக பாசிபிள்ஸ்லாம் இருக்குது. அண்ட் ஆல்சோ என்னன்னா இந்த வீசிங் எதனால் எப்படி காசு ஆகும்னா இன்னொன்று என்னென்னா சிவியர் காஃப் அண்ட் கோல்டு. ரொம்ப வறட்டு இருமல்னாலையும் என்னென்னா இந்த வீசிங் ப்ராப்ளம்லாம் வரும். தென் ஹவுஸ் ஹோல்ட் ரெமெடிஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு நிறையா இருக்குது. இது நிறையா இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட் ரெமெடிஸ் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற ரெமெடிஸ்லாம் சொல்கிறேன். ஒரு 500-600 ரெமெடிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் தெரப்பி. அதாவது என்னென்னா ஒன்றும் இல்லை, ஆவி பிடிக்கிறது தான். ஒரு சூடாக ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் என்ன பெப்பர் சம்திங், அதாவது பெப்பர் மின்ட்டு ஏதாவது ஒன்று என்ன போட்டுட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் நம்ம ஸ்ட்ரீம் தெரப்பி எடுத்தோம்னா இது என்னென்னா டெய்லி ஒரு 10 to 15 மினிட்ஸ் ஸ்ட்ரீம் தெரப்பி எடுத்தோம்னா இது ஈஸியாக க்யூர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். அண்ட் ஆல்சோ ஹாட் ஷவர். டெய்லி சுடுதண்ணியில் குளிக்கிறது மூலிமா என்னென்னா அதாவது நேசலில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு இதெல்லாம் கிளியரன்ஸ் ஆகிறதுக்கும் எதுவுமே இதாகாமல் அங்கேயே ஸ்டாப் ஆகி பிளாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் என்னென்னா இது கொஞ்சம் க்யூர் ஆகும். அண்ட் ஆல்சோ என்னென்னா ஜிஞ்சர் டீ குடிக்கிறதுனால, அதாவது இஞ்சி டீயில் சேர்த்து குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு மியூக்கஸ் போய் பிளாக் பண்ணுறது, அந்த லங்ஸ் போகிற வழியில் பிளாக் ஆகி நிற்கிறத அது தடுக்கும். எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுரும். அண்ட் ஆல்சோ நேசல் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையும் அண்டு வார்ம் ஃப்ளூயிட்ஸ், அதாவது தான் சுடு தண்ணி குடிக்கிற மாதிரி ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே சூடாக குடிக்கிறதுனாலே, லிக்விட்ஸ் எல்லாம் சூடாக குடிக்கிறதுனாலே கிளியர் ஆகுது. அப்புறம் சால்ட் வாட்டர், அதாவது கார்கிள் வித் சால்ட் வாட்டர். சால்ட் வாட்டர் நம்ம என்னென்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு இந்த ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூரிங் நடக்கும். பட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்ட்ரீம் தெரப்பி எடுக்கிறோம்ல, ஸ்ட்ரீம் தெரப்பி 10 to 15 மினிட்ஸ் எடுக்கிறோம். அண்ட் ஆல்சோ என்னென்னா ஹாட் வாட்டர் ஷவர் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் எடுக்கிறோம். இது மூலிமா என்னென்னா நமக்கு வீசிங் ப்ராப்ளத்துலேருந்து ஓரளவுக்கு க்யூர் கிடைக்கும். பட் இப்போ தான் நம்ம இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். பட் இதெல்லாம் எப்படி டாக்டர் டிடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் ஸ்டெத்தஸ்கோப் மூலியமாக தான் வச்சு இந்த விசிலிங் சவுண்ட்ஸ்லாம் அனலைஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னா பிளேஸ்ட் இன் செஸ்ட்டில் வச்சு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு தான் எடுக்கிறாங்க. பட் நமக்கு இந்த பாத்வேயில்
ட்ரக்கியா எபிக்ளாட்டிஸில் இந்த லாரிங்ஸில் வந்து நமக்கு ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா வந்து அது வந்து என்னென்னா இந்த விஸ்லிங் சவுண்ட் வந்து ஹை பிச்சாக இருக்கிறது ரொம்ப ஹார்ஷாகவும் ரொம்ப கடினமாகவும் இருக்கும். அந்த இதை என்னென்னு சொல்கிறேன்னா அந்த மாதிரி கேஸ் ஆஃப் வீசிங் நம்ம என்னென்னா ஸ்ட்ரிடர் அப்படிங்கிறோம். ஸ்ட்ரிடருங்கிறது ஒரு லாட்டின் வேர்ட் மீனிங் ஹார்ஸ். ஓகேங்களா? இப்போ இந்த அந்த ஹார்ஸ் விஸ்லிங் சவுண்ட் எப்படின்னா ட்ரக்கியா எபிக்ளாட்டிஸ் அண்ட் லாரிங்ஸ் இந்த இடத்துல வந்து நமக்கு பிளாக்கேஜ் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா சவுண்ட் வந்து ஹை பிச்சாக இருக்கிறது அண்ட் ஆல்சோ வந்து என்னென்னா ஹார்ஷாகவும் ரொம்ப கரடு முரடாகவும் அந்த மாதிரி சவுண்ட் வரும். அந்த மாதிரி இருக்கிற கேஸ்க்கும் வந்து என்னென்னா நமக்கு வந்து க்யூரிங்ஸ்லாம் நிறையா இருக்குது. பட் இது வந்து என்னென்னா கண்டினியூஸாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் க்யூரிங் பண்ண முடியும். பட் சீக்கிரம் வந்து க்யூர் ஆயிரும். பட் இப்போ நம்ம வந்து இந்த ஹை பிச்டு சவுண்ட்ஸில் வந்து மாடர்ன் ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு யூஸ் பண்ணி ஃபைன் பண்ணுறோம், இது ஹியர் பண்ணுறோம். இப்போ எதுனால பார்த்தீங்கன்னா நம்ம மாடர்ன் ஸ்டெத்தோஸ்கோப்பில் இருக்கிற மைக்ரோஃபோன் மூலியமாக தான் நமக்கு வந்து கிளியராக வந்து ஆம்ப்ளியூட் ரொம்ப லோவாக இருக்கிற வேல்யூவில் இருக்கிற சவுண்டு வந்து நம்மளால் கேட்க முடியுது. பட் 1816 லினேக் அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபிசிஷியன் வந்து என்னென்னா அவராக ஒரு ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு, பட் அந்த ஸ்டெத்தோஸ்கோப்பில் வந்து எந்த ஒரு மைக்ரோஸ்கோப்பும் கிடையாது. பட் அந்த ஸ்டெத்தோஸ்கோப்பை வச்சு என்னென்னா ஒரு இவ்வளோ பெரிய பைப் மாதிரி தான் இருக்கும். ஒரு மேபி வந்து 1 feet பைப் மாதிரி தான் இருக்கும். அந்த பைப் என்னென்னா பேக் சைடு அது முதுகில் வந்து வச்சு அதை வந்து ப்ளேஸ் பண்ணி பேஷண்ட்டோட முதுகில் ப்ளேஸ் பண்ணி அதில் வந்து காது வச்சு தான் அவர் வந்து என்னென்னா அனலைஸ் பண்ணார். அந்த சவுண்டெல்லாம் வந்து கிளியராக கேட்டு இது வந்து என்னென்னா வீசிங் ப்ராப்ளம், இது வந்து இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த வந்து பேஷண்ட்ஸ்க்கெலாம் வரும் அப்படிங்கிறதே அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி 1816 வந்து அவர் க்யூரிங் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த ஸ்டெத்தோஸ்கோப் வந்து என்னன்னா அப்போதைக்கு அந்த ஸ்டெத்தோஸ்கோப் தான் மோஸ்ட்லி எல்லோரும் யூஸ் பண்ணாங்க. லினேக் ஸ்டெத்தோஸ்கோப் அப்படின்றது தான் அப்போ அந்த ஸ்டெத்தோஸ்கோப். அந்த ஸ்டெத்தோஸ்கோப் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்டெத்தோஸ்கோப்போட டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு ஏன்ஷியன்ட்லேயே வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் எல்லாமே வந்து அப்போயே வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. பட் அவரோட நாலேஜ் பார்த்திங்கன்னா அப்பயே எப்படி இருந்திருக்கு பாருங்கள் அந்த வீசிங் ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ மாடர்ன் வந்து என்னென்னா அது வந்து கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப் பண்ணனால இப்போ வந்து ஈஸி வே டு ஃபைண்ட் வீசிங் ப்ராப்ளம், அந்த சவுண்டு ஹியர் பண்ணுறதுக்கு மாடர்ன் ஸ்டெத்தோஸ்கோப் யூஸ் பண்ணுறோம். இப்போ என்னென்னா வீசிங் ப்ராப்ளம்ங்கிறது ஒன்றும் இல்லை, விஸ்லிங் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகிறது தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக்கேஜாக இருக்கிறனாலையும் அந்த மியூக்கஸ் வந்து ஃபுல்லாக இது அடைச்சிருக்கிறனாலையும் இதை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய ரெமெடிஸ்லாம் இருக்குது. அண்ட் ஆல்சோ நிறைய டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரெகுலராக டேப்லெட்ஸ் சாப்பிட்றனாலையும் வந்து என்னென்னா அந்த வீசிங் ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகிட்டே இருக்கும். மோஸ்ட்லாக வந்து எது வந்து ப்ரிவென்ஷன் எதுக்கு சொல்கிறாங்கன்னா பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பொல்யூஷன் இல்லாமல் கொஞ்சம் தனியாக இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் நிறையா வந்து இன்ஹேல் பண்ணுறதுனால வந்து அது போய் நிறையா வந்து ஏன்னா லங்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ப்ராப்ளம் ஈஸியாக ஆகக்கூடிய கண்டிஷனில் இருக்கும். இந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் போய் வந்து பிளாக் பண்ணுறதுனாலே ஈஸியாக வந்து லங்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து இன்ஃபெக்ஷன் வந்து லங்ஸில் வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்களாம் வந்து பொல்யூஷன் இல்லாத இடத்துல போய் இருக்கிறதுனால வந்து ஒரு க்யூர் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து மழையில் நினையக்கூடாது. இந்த மாதிரி விஷயனால என்ன கோல்டு வந்து வந்துச்சுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு கோல்டு இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க குறைச்சிக்கிட்டாங்கன்னா வீசிங் ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் வந்து ரெடியூஸ் ஆகும். இதை வந்து ப்ராப்பராக வந்து இதை மெயின்டைன் பண்ணுறதுனால என்னங்கன்னா 100% க்யூர் ஆகக்கூடிய சான்சஸும் இருக்குது. அதுக்கப்புறம் வரவே வராது அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிற வீசிங் ப்ராப்ளமோட ஸ்டேட். இது வந்து என்னென்னா இப்போ கரண்ட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்து 18% வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டிசீஸாக இப்போ வந்து இது டிசார்டராக இது இருக்குது. இந்தியாவிலையும் பார்த்திங்கன்னா 2 out of 3 பீப்புள்ஸ் வந்து என்னென்னா இந்த மாதிரி அலர்ஜன்ஸில் வந்து காசு ஆகிட்டு இருக்காங்க, சில்ட்ரன்ஸ். சரிங்களா? இதுதான் வந்து வீசிங் ப்ராப்ளம். தேங்க்யூ.